வணக்கம், வெல்கம் டு நம்ம சமையல். இன்றைக்கி ஸ்பினிஷ் பட்டர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் கடலை மாவு, அப்புறம் 1 கப் பசலைக்கீரை நல்லா கழுவிட்டு ஓரளவு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். அதோடு கொஞ்சமாக சர்க்கரை, நான் இங்கே 1 டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும், 1 டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் நான் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். அப்புறம் தயிர் 1/2 கப் தயிர். ஸோ தயிர் ரொம்ப முக்கியம், அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். ஸோ நல்லா கலந்து விட்டுக்கலாம் இப்போ இது எல்லாத்தையும். ஸோ தயிர் சேர்க்கலன்னா ரொம்ப கெட்டியாகிடும் அந்த க்யூப்ஸ் எல்லாம். ஸோ அதனால தான் தயிர் சேர்க்குறோம். ஸோ அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட்டும் வரும். ஏன்னா நம்ம இதில் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கல. இப்போ சாஃப்ட்னஸ்க்கு வெறும் தயிர் மட்டும்தான் நமக்கு. ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, ஓரளவுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடுங்க. ஸோ இப்போ ஒரு தட்டில் ஊற்றி இது வேக வைக்க போகிறோம். ஸோ அதனால் தட்டில் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. ஸோ இது ரொம்ப ஹெல்த்தியானது. கிட்ஸுக்கு இது ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க குழந்தைங்களும். ஸோ அதனால் இதில் நம்ம பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் போடாததுனால வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது, ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. நிறைய கீரை சேர்த்துருக்கோம் நம்ம. ஸோ இப்போ தட்டில் அதை ஊற்றிட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு ஸ்டீம் பண்ணிக்க போகிறோம் நம்ம. ஸோ இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டீம் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 1 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ஸ்டீம் பண்ணுறதுக்கு இது உள்ளே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஸோ ஒரு 10 நிமிஷம் குக் ஆகட்டும். நல்லா ஸ்டீம் ஆகணும், ஃபுல்லாக வேகணும். ஸோ வெந்துடுச்சான்றது பார்க்குறதுக்கு இதை டூத் பிக் இல்லை ஃபோர்க் இல்லாட்டி நைஃப் வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா இந்த மாவு எதுவும் இல்லாட்டி நல்லா சூப்பராக வெந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ எனக்கு 10 நிமிஷம் ஆச்சு. இங்கே பாருங்கள், எதுவுமே ஒட்டலை. ஸோ அவ்வளோதான். இப்போ நல்லா ஆறட்டும். ஆறினா தான் நமக்கு க்யூப்ஸ் போட ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் வரும். ஸோ இப்போ உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பட் எப்போவுமே ஓரளவுக்கு சின்னதாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த மாதிரி க்யூப்ஸில் நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ தயிர் அதனால தான் சேர்க்குறது. ஸோ அவ்வளோதான், சூப்பரான ஸ்பினேச் க்யூப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை நீங்கள் கிட்ஸுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு இதோடு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு இதில் தேங்காய் பூ போட்டு கொடுத்திங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம க்யூப்ஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நான் இங்கே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். அதோட 2 மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். அப்புறம் இஞ்சி 2 டேபிள் ஸ்பூன், அப்புறம் பூண்டு 10 பூண்டு பல். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஸோ இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம இதோட மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் மிளகாத்தூளை ஜாஸ்தி போட்டுக்கோங்க. பட் யூஸ்வலாகவே இந்த மாதிரி பட்டர் மசாலாலாம் பண்ணும்போது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கணும். ஸோ அப்புறம் அதோடு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வேணும்னா ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம வதக்குனது நல்லா ஆறட்டும். ஸோ இப்போ நம்ம ஸ்பினிச் க்யூப்ஸ் பண்ணாலும் அதை வதக்கிக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு லைட்டாக லெமன் ஜூஸ் பிழிகிறேன். ஸோ இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக அந்த மிளகாத்தூள் பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ பொரிஞ்சதுக்கப்புறமா நம்மளோட ஸ்பினேச் க்யூப்ஸை இதோடு சேர்த்துக்கலாம்.
ஸோ இப்போ சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சோன்னா நல்லா வந்து மேலெல்லாம் கிறிஸ்பி லேயர் வந்துடும். ஸோ அதுதான் வந்து நமக்கு வேணும். ஸோ ரொம்ப வந்து வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக ஒரு ஃப்ளேவர் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் ஆறிடுச்சு. மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு அதை வந்து அரைச்சிக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். வெண்ணெய் உருகினதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தா பேஸ்ட்டை அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். ஸோ அதோடு வந்து 1/4 கப் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ அதாவது உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக வேணும்னா நீங்கள் அந்த தண்ணியை கூட சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா இங்கே வந்து கசூரி மேத்தி வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். அதையும் வந்து நல்லா அப்படியே கையில் நுணுக்கி அந்த மாதிரி போட்டுறணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல ஸ்பினேச் க்யூப்ஸ், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆல்ரெடி எல்லாமே வெந்திருக்கு. ஸோ இப்போ ஃப்ளேவருக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா பொடி இல்லாட்டி பரவாயில்ல, நீங்கள் விட்டுடுங்க. அப்புறம் 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப கிரேவி எனக்கு திக்காக இருக்குது. ஸோ இவ்வளோ திக்காக வேண்டாம், அதுக்காக நான் வந்து 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். பட் நீங்கள் வந்து ரொம்ப திக்காக வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்காதீங்க, அப்படியே விட்டுடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்பினேச் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. வித்தியாசமான கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். என் நம்ம சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். என் நம்ம சமையல், அன்பும் ஆரோக்கியமும் நிறைந்த அருமையான சாப்பாடு.